எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஷிஃப்டிங்கோட 3rd வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னா ஃப்ரிட்ஜை எப்படி பேக் பண்ணுறதுன்றதை தான் சொல்ல போகிறேன். 2 டேஸ் முன்னாடியே ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி கம்ப்ளீட்டாக அந்த வாட்டர் ஃபுல்லாக ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜை துடைக்கணும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் பேக்கிங் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்மக்கிட்ட இருக்க கிளாஸ் ஐட்டம்ஸ் எப்படி பேக் பண்ணால், ஜஸ்ட் நார்மல் ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு ஒவ்வொரு கிளாஸுக்கும் தனித்தனியாக பேக் பண்ணுங்கள். அப்படி பேக் பண்ணும்போது ஒரு கிளாஸ் உரசி கிராக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நான் என்னுடைய கிளாஸ் டம்ளர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு கிளாஸ் டம்ளர்ஸாக எடுத்து ஃபஸ்ட்டு பேக் பண்ணிக்கிட்டேன். எந்த ஒரு கிளாஸ் ஐட்டமையும் இப்படி பேக் பண்ணுறதுனால உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி பேக் பண்ணதுக்கப்புறம் ஒரு காட்டன் பாக்ஸ் எடுத்து ஒவ்வொரு கிளாஸ் ஐட்டம்ஸாக தனித்தனியாக தான் வச்சேன். சைடில் கேப்ஸ் எல்லாமே தெர்மாக்கோல் வச்சோ இல்லை பேப்பரை கசக்கியோ சென்டரில் ஃபிட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமேல அதுக்கு மேலே ஒரு டர்க்கி டவல் போட்டு பேக் பண்ணியாச்சு.